உங்கள் கேஸ் ஸ்டவ் ரொம்ப மெதுவாக எரியுதா? வாங்க அதை நம்ம வீட்டிலேயே வச்சு சரி பண்ணலாம். உங்கள் கேஸ் ஸ்டவ்க்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த நெட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. அப்புறம் உங்கள் பர்னர் எடுத்து மட்டும் லெமன் போட்டு கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. அதில் வந்து தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சேஃப்டி பின் எடுத்துங்க. அது இந்த ஹோல்ஸில் வந்து அடப்பு இருக்கும். அதை வச்சு லைட்டாக நீங்கள் ரப் பண்ணி விடுங்க. ரொம்ப இதாக பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் மாட்டிடுங்க. எல்லாம் அது கரெக்டாக பம்ப் இருந்ததுன்னா காற்றடிச்சு கூட நீங்கள் அந்த அடப்பை கிளியர் பண்ணிக்கலாம். முதல்ல இருந்த மாதிரியே எல்லாமே மாட்டிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா எரியுது. தேங்க்யூ.